வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வண்டி என்னென்னு கேட்டிங்கன்னா Mahindra 575DI bhoomiputra மாடல் டிராக்டர் ஒன்று சேல்ஸ் வந்துருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருக்க நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல்ன்ற ஆப்ஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு வேணுங்கிற டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்கள்கிட்ட ஏதாவது டிராக்டர், ஜேசிபி, ரொட்டவேட்டர், டிப்பரு, கல்டிவேட்டர் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம உங்களும் சேல்ஸ் பண்ணி கொடுத்துலாம்ட்டுருங்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra 575DI bhoomiputraனுடைய மாடல் பார்த்திங்கன்னா 2015 மாடலுங்க. வண்டியினுடைய ஓனர்ஸ்ன்னு பார்த்திங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா ஒரே ஓனரில் தாங்க இருக்குது. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்த்திங்கன்னா டாப்பு பம்பர் 2 அவைலபிளாக இருக்குங்க. ஹூக் பெட் மட்டும் இல்லைங்க. வண்டியினுடைய ஆப்ஷனல்ஸ் பார்த்திங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துடுங்க. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் வந்துடுங்க இந்த வண்டியில். வண்டியினுடைய டயர் கண்டிஷன்ஸ் பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் டயர் பார்த்திங்கன்னா ஒரு 75% இருக்குங்க. பேக் டயர் பார்த்திங்கன்னா கம்மியாக தாங்க இருக்கும், ஒரு 25% தாங்க இருக்கும். மற்றபடி வண்டி இன்ஜின், கியர் பாக்ஸ், கிரவுண்ட் எல்லாமே தெளிவாக இருக்கிறதா வண்டி ஓனர் சொல்லியிருக்காருங்க. தேவை இருக்கிற நண்பர்கள் வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு கான்டாக்ட் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துறேன் நண்பர்களே. கால் பண்ணி ரேட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டுட்டு வண்டி பிடிச்சிருந்துன்னா வண்டி நேரில் போயிட்டு ஓட்டி பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாங்க. இந்த வண்டி லைட்டாக சேர் ஓடின வண்டி தாங்க. மற்றபடி இன்ஜின், கியர் பாக்ஸ், கிரவுண்ட் எல்லாமே தெளிவாக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா பவர் ப்ளஸ் மாடலுங்க. Mahindra 575 பவர் ப்ளஸ் விட்ட மாடலுங்க. அப்போ தான் ஆரம்பத்தில் வந்த மாடலுங்க இது. வண்டி பார்த்திங்கன்னா நல்ல இழுவை திறன் கொண்ட வண்டிங்க இந்த வண்டி. இந்த வண்டியினுடைய ஹெச்பி கேட்டகரின்னு பார்த்திங்கன்னா 45 ஹெச்பி கேட்டகரி வருங்க. பவர் ப்ளஸ் மாடல் பார்த்திங்கன்னா ரொட்டவேட்ரு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. சாதா பூமிபுத்ராவோட பவர் ப்ளஸ் பார்த்திங்கன்னா ரொட்டவேட்ரு பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும். தேவை இருக்கிற நண்பர்கள் வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க. வண்டி நேரில் பார்த்துட்டு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச மெக்கானிக் யாராவது இருந்தாங்கன்னா கூட்டிகிட்டு போயிட்டு இன்ஜின், கியர் பாக்ஸு, கிரவுண்டு எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்குங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்திங்கன்னா கரூரில் தாங்க வண்டி இருக்குது. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்திங்கன்னா 3,75,000 கேட்குறாங்க. நேரில் போய் பேசும்போது கட்டாயம் விலை அனுசரித்து கம்மி பண்ணி கொடுத்துருவாங்க. தேவை இருக்கவங்க கால் பண்ணிட்டு நேரில் போங்க. நேரில் போனீங்கன்னா இன்னும் கூட கொஞ்சம் விலையை அனுசரித்து கம்மி பண்ணி கொடுத்துருவாங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது இந்த மாதிரி வண்டி ஏதாவது வாங்கணும்னு நினச்சாங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள்கிட்ட ஏதாவது வண்டி சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுத்தேன் நண்பர்களே. நன்றி நண்பர்களே. மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.